வெல்கம் டு தீதி சமையல். இன்றைக்கி சமையலில் எறா முட்டை குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். மிக்சியில் அரை மூடி தேங்காயும் கால் ஸ்பூன் கசகசாவும் பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். அந்த இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் அதையும் கூட சேர்த்து அரைச்சிக்கோங்க. தண்ணி அதிலே இருக்கும், இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து அரைச்சிக்கலாம். அடுப்பில் பாத்திரத்தை வச்சுக்கோங்க. பாத்திரம் காஞ்ச உடனே தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கோங்க. இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து எடுத்து கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாம். ஒரு நேரமாக ஆறு வரல வதக்கிக்கலாம். இப்போ ஒரு கப்பு எறா எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ எறாவையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தண்ணி இருக்கும் எறாவில், அது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூனு சேர்த்துக்கலாம். அதையும் வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு வதங்கி வச்சு தக்காளி, இப்போ வந்து ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க, சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் 2 ஸ்பூனு, கரம் மசாலா 1/2 ஸ்பூனு, மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூனு, தனியாத்தூள் 3 ஸ்பூனு. இப்போ எல்லா மசாலாவும் சேர்த்து நல்லா வதக்கி அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க அவரைக்காவை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கிளறி விட்டுக்குவோம். இப்போ கிளறி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கிளறி விட்டுட்டு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கொதிக்க விடுவோம். ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ தேங்காய் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டு அது கூட சேர்த்து கிளறி விட்டுட்டு அதையும் ஒரு கொதி விடுவோம். கொதித்த உடனே அவிச்சு வச்சுருக்கிற முட்டையை சேர்த்துக்குவோம். அதுவும் சேர்ந்து எல்லாம் சேர்ந்து நல்லா வேகட்டும். இப்போ மல்லி இலையை அதை கூட மேலே போட்டுக்கலாம். இப்போ சுவையான முட்டை எறா குழம்பு ரெடி. இப்போ இது சாதத்துக்கு சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கிட்ட தொட்டுக்கிட்டு சாப்பிட்டாவும் நல்லாயிருக்கும். பசங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை செஞ்சு கொடுங்க, எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.